குட் மார்னிங். ஸோ இப்போ கிளைமேட் வந்து எப்படி இருக்குன்னா, ஒரு 3-4 நாளாக வந்து மழை பெஞ்சிட்டே இருக்கு. அண்ட் இதுக்கப்புறமும் கண்டிப்பாக பெய்யும். ஸோ நாம் வந்து வீட்டில் குழந்தைங்கள வச்சுருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து சளி பிடிக்கும், ஜலதோஷம் வரும். இந்த கிளைமேட்டில் பசங்களுக்கு அது ஜாஸ்தியாகவே இருக்கும். ப்ளஸ் ஸ்கூலுக்கு போகிறதுனால அது ஈஸியாக ஸ்ப்ரெட் ஆகும் கூட. ஸோ இந்த கிளைமேட்டுக்கு நான் ஒரு கஷாயம் பண்ணி காமிக்கலான் இருக்கேன். ஏன் இந்த கஷாயம் இன்னைக்கு பண்ணுறேன் அப்படின்னா, என்னோட கிட்டுக்கு இன்னைக்கு சளி பிடிச்சிருக்கிறதுனால நான் அவனுக்கு கொடுக்க போகிறேன். அது அப்படியே ஒரு வீடியோ ரெக்கார்ட் பண்ணலாம். மேபி சில பேருக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். ஸோ அதனால் நான் ரெக்கார்ட் பண்ணுறேன். இதுக்கு என்னென்ன பொருள் எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வெத்தலை எடுத்திருக்கேன். காம்போடவே நீங்கள் எடுத்துக்கோங்க வெத்தலையை. இப்போ நான் போட போகிறது 1 டம்ளருக்கான கஷாயம். நீங்கள் வந்து இந்த குவான்டிட்டியை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எத்தனை டம்ளர் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் குவான்டிட்டி இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு வெத்தலை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் துளசி ஒரு அரை கை அளவு, இல்லைன்னா ஒரு 15 லீவ்ஸ் துளசின்னு வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு 4 லீவ்ஸ் வந்து கற்பூரவள்ளி சொல்லுவோம். இந்த கற்பூரவள்ளி, துளசி, வெத்தலை இது எல்லாமே வீட்டில் நீங்கள் பாட்லேயே வச்சுக்கலாம். லைக் பால்கனி கார்டன் இருக்கும் இல்லையா, ஸோ அது மாதிரி பால்கனிலேயே நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஸோ அதுலேயே நல்லா அழகாக வளரும். ஸோ இது எல்லாமே நான் இங்கே வச்சுருக்கிறதா என்னோட பால்கனியில். ஸோ கண்டிப்பாக நான் அந்த ஒரு நாள் அந்த கார்டனை நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இது வந்து வெத்தலை, துளசி, கற்பூரவள்ளி இது ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே குவான்டிட்டி நீங்கள் எடுத்துக்கலாம். அப்புறம் கொஞ்சம் மிளகு, ஜீரகம். அந்த மிளகு, ஜீரகம் ரொம்ப கம்மியாகவே போடுங்க. ஜீரகம் வந்து இன்ஃபேக்ட் டைஜஷனுக்கும் கூட. இந்த கஷாயத்தில் வந்து டைஜஷனுக்காக நான் அதை கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். அப்புறம் பெப்பரும் வந்து நான் நிறைய ஆட் பண்ணுறேன். காரணம் ரொம்ப காரமாயிடும், அப்புறம் அதை அவங்க சுத்தமாக வாயிலே வைக்க மாட்டாங்க. ஸோ அதனால் நான் பெப்பர் கம்மியாக தான் நான் ஆட் பண்ணுறேன். அப்புறம் பூண்டு 1 பல். இது நான் மலைப்பூண்டு எடுத்திருக்கேன் என்கிட்ட இருந்ததுனால. நீங்கள் ஆனால் அந்த சின்ன பூண்டு இருக்குல்ல அதை எடுத்துக்கோங்க, அது இன்னுமே ரொம்ப நல்லது. ஸோ இந்த பூண்டை வந்து நான் அப்படியே தான் முழுசாக போட போகிறேன். ஏன்னா பூண்டோட ஸ்மெல் வந்து நமக்கு வந்து முகத்தில் அடிக்கும். ஸோ அதனால் அவ்வளோ சீக்கிரம் குடிக்க முடியாது பசங்க. ஸோ அதனால் இது முழுசாக போட தான் போகிறேன் நான். அண்ட் இஞ்சி ஒரு 2 இன்ச் அளவு இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். இந்த இஞ்சியை வந்து நம்ம நசுக்கி ஆட் பண்ண போகிறோம். ஸோ இதில் இது எல்லாமே வந்து கோல்டுக்கு, கபத்துக்கு, ஈவன் உங்களுக்கு வந்து நார்மலான டைம்லேயே வந்து வாரத்துக்கு ஒரு நாள் இதை நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கலாம். ஏன்னா டைஜஷனுக்குமே ரொம்ப நல்லது குழந்தைங்களுக்கு. ஸோ இதை வந்து இந்த கஷாயம் எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறோன்றதை பார்ப்போம் வாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு சாஸ்பேனில் 1.5 டம்ளர் அளவு நான் தண்ணி எடுத்திருக்கேன். ஏன் 1.5 டம்ளர் அளவு? ஆக்சுவலி நீங்கள் 1 டம்ளர் போடுறீங்க அப்படின்னா 1.5 டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. 2 டம்ளர் வேணும் அப்படின்னா ஒரு 3 டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா எப்பயுமே ஒரு ½ கிளாஸ் தண்ணி எக்ஸ்ட்ரா வச்சுட்டிங்கன்னா, ஏன்னா அது நம்ம நல்லா வந்து கொதிக்க வைப்போம். கொதிக்க வைக்கிறதுல அது நல்லா சுண்டி வரணும். அது ஒரு கான்காஷன் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுவோம் நம்ம. ஸோ அது வந்து நல்லா சுண்டி வர்றதுக்கு கொஞ்சம் எக்ஸஸாகவே நம்ம தண்ணி வைக்கிறோம். ஸோ நான் வந்து ஒரு 1.5 டம்ளர் அளவு தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ வந்து துளசி, வெத்தலை, கற்பூரவள்ளி 3த்தையும் வந்து குட்டி குட்டியாக கையாலே பிச்சு வச்சுருக்கேன். அப்புறம் இஞ்சியை வந்து இதை மாதிரி நசுக்கி வச்சுருக்கேன். ஸோ இது 2த்தையும் நம்ம அப்படியே தான் போட போகிறோம். இது வந்து இந்த கஷாயம் வந்து என்னோட வெர்ஷன். இது வந்து நிறைய பேர் வந்து இதில் வந்து நிறைய விஷயங்களை ஆட் பண்ணுவாங்க. அவங்கவுங்க ட்ரெடிஷ்னலாக அவங்க அம்மா சொல்லி கொடுத்தது அது மாதிரி. இது வந்து எங்கள் அம்மா எனக்கு சொல்லி கொடுத்து நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அவன் ஒரு 6 மந்த்ஸ்லேருந்து நான் அவனுக்கு இதை கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ வீக்லி ஒன்ஸாவது இதை நான் கண்டிப்பாக கொடுப்பேன். ஸோ நீங்களும் வந்து இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். பிகாஸ் நல்லாவே இருந்திருக்கு இதோடைய எஃபெக்ட்ஸ். அண்ட் ரொம்ப ஒரு 2 மாதமாக சம்டைம்ஸ் சளி இருக்கும். ஏன்னா நம்ம இந்த ஸ்கூல் போடுற புதுசில் கண்டிப்பாக பசங்களுக்கு சளி பிடிக்கும். ஸோ அந்த டைமில் 2 மாதம் அப்படின்லாம் கூட இருக்கும். அந்த டைமில் வந்து நீங்கள் தாராளமாக இதை வந்து வீக்லி ட்வைஸ் கூட நீங்கள் கொடுக்கலாம். நம்ம வந்து ஆன்டிபயோட்டிக்ஸ் அப்படி அதெல்லாம் கொடுக்கறத விட இதை ரெகுலராக நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்கன்னாவே மேக்ஸிமம் கோல்டை அவாய்ட் பண்ணிடலாம். பட் என்னதான் அவாய்ட் பண்ண நீங்கள் ட்ரை பண்ணினாலும் கூட இதை மாதிரி மழை பெய்கிற சமயத்தில் கண்டிப்பாக அவங்களுக்கு வரும் தான், அதை அவாய்ட் பண்ண முடியாது. ஸோ அந்த டைமில் இதை வந்து நீங்கள் தாராளமாக வீக்லி ட்வைஸ் ஆர் த்ரைஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். அண்ட் இது வந்து மார்னிங் அவங்களுக்கு எம்டி ஸ்டொமக்கில் கொடுத்தீங்கன்னா ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி கொதிச்சுட்டு இருக்கு இல்லையா, ஸோ இதில் வந்து முதல்ல இஞ்சியை ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த பூண்டை அப்படியே முழுசாக தான் போட போகிறேன். ஏன்னா பூண்டோட அந்த ஸ்மெல் இஞ்சி மாதிரி அவ்வளோ நல்லா இருக்காது. ஸோ அதனால் அடுத்தது இந்த லீவ்ஸ் எல்லாம் 1 by 1 ஆட் பண்ணுறோம். கற்பூரவள்ளி, வெத்தலை எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டேன். அண்ட் கடைசியாக இந்த மிளகு, ஜீரகம். மிளகு சம்டைம்ஸ் சில பிள்ளைகளுக்கு காரம் ஒன்றும் பெருசாக தெரியாது. அந்த மாதிரி பிள்ளைகளுக்கு வேணால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் மிளகு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் நான் வந்து ரொம்ப கம்மியாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா ஆல்ரெடி துளசி கொஞ்சம் காரம், அப்புறம் வந்து கற்பூரவள்ளியும் கொஞ்சம் காரமாக இருக்கும், வெத்தலையும் காரமாக இருக்கும். ஸோ நீங்கள் ரொம்ப காரம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதில் என்னதான் ஹனி மிக்ஸ் பண்ணாலும் கூட
உங்களுக்கு அந்த காரம் குறையாது. அப்புறம் அவங்க சுத்தமாக குடிக்க மாட்டாங்க. ஸோ நான் வந்து பெப்பர் கம்மியாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ அது நல்லா கொதி வருது பாருங்கள். மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொதி வர்ற சமயத்தில் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஸ்லோவாக அந்த கான்காஷன் ப்ரிப்பேர் ஆகணும். ரொம்ப ஸ்லோவாக கொதிச்சு வரணும். ஸோ இப்போ வந்து இதுலேருந்து ஒரு 7 மினிட்ஸ் நான் அப்படியே விடுறேன். 7 மினிட்ஸ்க்கு அப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன் அது எப்படி ப்ரிப்பேர் ஆகி வருதுன்னு. இந்த லீவ்ஸ் கலர் எல்லாமே கூட மாறிடும். ஸோ இப்போ பாருங்கள், நம்மளோட கஷாயம் ஆல்மோஸ்ட் ஹாஃபாக ரெடியூஸ் ஆகிடுச்சு நம்ம வச்ச தண்ணியை விட. அண்ட் இந்த இலையெல்லாம் வந்து கலர் மாறிடுச்சு பாருங்கள். நல்லா பேலாகிடுச்சு இலையெல்லாம். அண்ட் கஷாயத்தோட கலர் வந்து லைட்டாக ப்ரௌனாக இருக்கும். நீங்கள் பெப்பர் கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டிங்கன்னா இன்னும் கூட டார்க்காக ஆகும். ஸோ டிஃபென்ஸ் இந்த பெப்பர் ஜீராவுடைய குவான்டிட்டியை பொறுத்து தான் இந்த கலர் தெரியும் நமக்கு. ஸோ இப்போ வந்து நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப்டர் ஒரு 8 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஸ்லோ பாயிலிங்கில் தான் நம்ம இதை பண்ணுறோம். ஸோ இப்போ வந்து இதை வந்து டெம்பரேச்சர் குறையட்டும், நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஃபில்டர் பண்ண போகிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வார்மாக இருக்குது. ரொம்பவும் ஆறப்பட வேணாம், கொஞ்சம் வார்மாக கொடுத்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ வார்மாக இருக்குது. இப்போ வந்து இது மாதிரி ஒரு காஃபி ஃபில்டரில் நான் வந்து வடிகட்ட போகிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா நல்லா வடிச்சிட்டோன்னே நம்மளுடைய கஷாயம் ரெடி ஆகிடுச்சு. ஸோ இது வந்து பெரியவங்க குடிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக குடிக்கலாம். நீங்கள் உங்கள் காரம் எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ தூரம் பெப்பர், ஜிஞ்சர் எல்லாத்தையும் ஆட் பண்ணி நீங்கள் குடிக்கலாம். அண்ட் ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூளும் நீங்கள் இதில் போட்டுக்கலாம். அண்ட் இதை வந்து நான் கொடுக்குறப்போ நான் வந்து ஹனி சேர்க்க மாட்டேன். உங்களுக்கு தேவை என்றால் நீங்கள் ஹனி சேர்த்துக்கலாம். ஹனி சேர்த்து கொடுத்தாலும் நல்லது தான், ஏன்னா ஹனியும் கோல்டுக்கு ரொம்ப நல்லது. இது அப்படியே வந்து குடித்தாங்கன்னா இன்னுமே நல்லது. ஸோ இந்த கஷாயம் குழந்தைகளுக்கு கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் வார்மாக கொடுங்க, ரொம்பவே நல்லது. ஸோ கோல்டு அண்ட் கபம்னு சொல்லுவாங்க, நெஞ்சு சளின்னு சொல்லுவாங்க. ஸோ அது எல்லாத்துக்குமே இந்த கஷாயம் ரொம்ப நல்லது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைகளுக்கு இந்த கிளைமேட்டில் முக்கியமாக தேவைப்படும் இதை மாதிரி. ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.